ஹாய் ஹலோ வணக்கம். இது உங்கள் ஸ்விக்கி ப்ரூ கிச்சன். இன்றைக்கி நான் சதுர்த்தி தினத்து அன்னைக்கு காலையில் இருந்து ஈவினிங் வரை எங்கெல்லாம் போனேன், என்னெல்லாம் வாங்கினேன், என்னெல்லாம் பண்ணேன், இந்த நாள் எப்படி போச்சுன்றத இந்த விளாக்கில் நான் சூப்பராக சொல்லியிருக்கேங்க. உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். வாங்க பார்க்கலாம். காலையில் சீக்கிரம் எந்திரிச்சிட்டேங்க. எந்திரிச்சோடனே பெரிய பையனுக்கு பாலாற்றி கொடுத்துட்டேன். அடுத்து நான் நைட்டே எல்லா வேலையும் எப்போயும் முடிச்சிருக்கிறதுனால காலையில் எந்திரிச்சு ப்ரெஸ் பண்ணோடனே டீ போட்டு குடிச்சிருவேங்க. டீ குடித்தா தான் அன்னைக்கு பொழுது எனக்கு செம்ம எனர்ஜெட்டிக்காக போகும். அந்த அளவுக்கு டீ பிடிக்குங்க. எத்தனை டீ வேணுமாலும் குடிப்பேன். அப்புறம் அது முடிஞ்ச உடனே பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ண ஆரம்பிச்சிடு. மூத்த பையனுக்கு குட்டியாக ஒரு தோசைங்க. அந்த தோசையை சுட்டுட்டு அவனுக்கு பால் ஊற்றி ஜீனி வச்சு அவன் பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சுட்டு நான் 2 தோசை தக்காளி சட்னியோடு முடிச்சிட்டேங்க. அடுத்து விநாயகர் சதுர்த்தி பர்ச்சேஸுக்காக சின்ன கடை பரம்பக்குடி சென்டரில் அமைஞ்சிருக்கிற சின்ன கடைக்கு போனேங்க. அந்த ஏரியாவில் போகும்போது எப்போவுமே ஃப்ரீயாக இருக்கும். இன்றைக்கின்னு பார்த்தா சரியான கூட்டங்க. பஸ்ஸு பைக்குன்னு அந்த சைடு நடந்து போகவே முடியலை. ரொம்ப நேரமாக ரோட்டை கிராஸ் பண்ண முடியாமல் நின்றேங்க. நான் என் கூட வயசானவங்க எல்லாருமே நின்றவங்க. நான் எதுக்கு அந்த காமெடியை வச்சேன்னா அந்த மாதிரி தாங்க. கபடி கபடின்னு எல்லாரும் போய்கிட்டு இருந்தாங்க. ஒரு 2 நிமிஷம் ஒரு பைக்கு நின்றுருந்தால் நாங்கள் கிராஸ் பண்ணி வந்திருப்போம். சரின்னு கிராஸ் பண்ணி வந்ததுக்கப்புறம் அந்த பிள்ளையாரை பார்த்தோன்னே கொஞ்சம் கூல் ஆகிட்டோம். நல்லா சூப்பராக இருந்துச்சுங்க. அச்சில் செஞ்சது தான். அந்த அச்சில் ஆயில் மாதிரி தடவுறாருங்க. அப்புறம் அந்த அக்கா அந்த களிமண்ணை நல்லா ஒரு ரோல் மாதிரி ஊட்டி கொடுக்குறாங்க. அந்த அச்சு கேப்பில் அப்புறம் அவர் நல்லா ப்ரெஸ் பண்ணி நீட்டாக இது பண்ணி கொடுக்குறாரு. சூப்பராக இருந்துச்சுங்க. அந்த பிள்ளையார் அந்த இருக்குது பாருங்கள், அந்த ஷேப்பில் தான் இருந்துச்சு. ஹைட்டு எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. வெறும் 60 ரூபி தான். உண்மையிலே சொல்கிறேன், 4 பேர் அங்கே உழைச்சிக்கிட்டு இருக்காங்கங்க. இவங்க 2 பேரும் அவங்க பசங்க 2 பேரும் சேர்ந்து நல்லா உழைக்கிறாங்க. ஆனால் 60 ரூபான்றதை என்னை பொறுத்தவரை கம்மி தான். எத்தனை சில கையை எவ்வளோ வலு பெயினாக இருந்திருக்கும் பாவம். அதை வாங்கிட்டு நகர்ந்து வரும்போது இப்படி கலர் குட்டி குட்டி பிள்ளையாக இருந்துச்சுங்க. அப்போ அடி இங்கிட்டு நல்லா ஃப்ரீயாக இருக்குன்னு உள்ளே போய்கிட்டே இருந்தப்போ தான் தெரிஞ்சிச்சு கூட்டமே உள்ளே தான் இருக்குவான்னு சொல்கிற அளவுக்கு. இங்கே ஒரு தலைவர் இருந்தார். அவரையும் பார்த்துட்டு நடந்துட்டேங்க. அப்புறம் பிள்ளையாருக்கு டெக்கரேஷன் பண்ணுறதுக்கு நிறையா இருந்துச்சுங்க. மா இலை, அப்புறம் சின்ன சின்ன வாழைக்கண்டு, பழங்கள், காய்கறி எல்லாம் இருந்துச்சு. மேக்ஸிமம் இங்கே காய்கறி கடை தான் இருக்கும். ஆனால் இங்கே எங்கே பார்த்தாலும் பிள்ளையார்களும் அப்புறம் கலர்ஃபுல் பிள்ளையார் நிறையா இருந்துச்சு. சரி, வீட்டுக்கு ஒரு கலர்ஃபுல் பிள்ளையார் வாங்கிட்டு போய் வைப்போம்னா அதில் ஒன்று வாங்கிக்கிட்டு நடந்துட்டேன். அப்புறம் பூ, பழம், அப்புறம் காய்கறி, அப்புறம் நிறையா திங்ஸ் வாங்க வேண்டியதெல்லாம் வாங்கிக்கிட்டு சரி உள்ளே போவோம், இன்னும் எவ்வளோ கடை இருக்குதுன்னு பார்த்துட்டு போவோம்னு சொல்லி போனேன். இன்றைக்கி இந்த இடத்துல காய்கறி கிட்ட கடையை விட இந்த மாதிரி பொரி, அப்புறம் வாழைக்கண்டு இந்த மாதிரி ஐட்டம் தான் நிறையா இருந்துச்சு. அப்புறம் கீரை கடை நிறையா இருந்துச்சுங்க. ஓகே, எல்லாத்தையும் வாங்கி பையில் போட்டுட்டு நடந்து போனேன். எது வர கடை இருக்கோ அப்படியே ஒரு ரவுண்டு போயிட்டு வருவோம்னு சொல்லி போய்கிட்டு இருக்கும்போதே ஒரு வயசான தாத்தா பாட்டி இருந்தாங்க. அவங்கள்ட்ட கத்திரிக்காய், தக்காளி, சௌசக்காய் எல்லாமே விலை கம்மியாக இருந்துச்சுங்க. நிறையா வாங்கிட்டு கொத்தமல்லி, மல்லியில எல்லாம் வாங்கிட்டு நடைய கட்ட ஆரம்பிச்சிட்டேன். இது ஆல்ரெடி நான் ஷார்ட்ஸில் போட்டிருக்கிற அதே பிரசித்தி பெற்ற விநாயகர் கோயிலில் இவர்கிட்ட ஒரு பூஜையை போட்டுட்டு நல்லா சாமி கும்பிட்டேங்க. நல்லா சாமி கும்பிட்டுட்டு மத்தியானம் லஞ்சு நல்லா சாப்பாடு அதையும் ஹெவி இதாக முடிச்சுட்டு நானும் என் பையனும் நல்லா சாப்பிட்டுட்டு பூஜைக்கு ஈவினிங் என்னென்னோ அதெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு பிள்ளையார் அலங்கரித்து தேங்காய், பழம் எல்லாம் வச்சு சாமி கும்பிட்டுட்டோம். இந்த வருஷம் நல்லபடியாக சதுர்த்தி முடிஞ்சிருச்சுங்க. உங்கள் வீட்டில் எப்படிலாம் செலிப்ரேஷன் பண்ணீங்கன்னு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் ஸ்விக்கி பிரபு கிச்சன். பாய்.